50 வயசானாலும் தாய்மார்களை பொறுத்த வரைக்கும் பப்பாளிகள் நல்லா டைட்டா இருக்கணும்னு திங்க் பண்றாங்க. அழகு சார்ந்த விஷயங்கள்ல பொண்ணுங்க திருப்தி அடையவே மாட்டாங்க. நம்ம மக்கள்கிட்ட இந்த பப்பாளிகள் தொடர்பா நிறைய கட்டுக்கதைகள் உருவாயிட்டு இருக்கு. முக்கியமா பப்பாளிகள் தொங்கி போறதுக்கு இதுதான் காரணம்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. பப்பாளிகள் அழகா இருந்தா தாங்களும் அழகா இருக்குங்கிற சிந்தனை பொண்ணுங்களுக்கு உண்டு. ஆபீஸ்ல யாருக்காவது எடுப்பா இருந்தா கூட பொறாமப்படுவாங்க. ஆண்களுடைய முதல் பார்வையே பப்பாளி மேலதான் இருக்கு. பொண்டாட்டி கிளி மாதிரி இருந்தாலும் சில மக்கள் டிஃப்ரெண்டான பப்பாளி இருக்கிறவங்கள தான் லுக் விடுறாங்க. இதன் காரணமா கூட பொண்ணுங்க பப்பாளிகள் தொய்வடைஞ்சிடக்கூடாதுன்னு கவனமா இருக்காங்க. எல்லா மக்கள்கிட்டயும் ஒரு தவறான கருத்து நிலவுதுங்க. அது என்னன்னா பப்பாளிகள் நல்லா பேஸ்கெட் பால் மாதிரி இருந்தாதான் சீக்கிரம் தொய்வடையும்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. பப்பாளிகள் அளவை பொறுத்து அது தொய்வடையாதுங்க. நல்லா வாலிபால் மாதிரி இருக்கிற பப்பாளிகள்ல திசுக்கள் அதிகமா இருக்கும். அதனால தொய்வு ஏற்பட்ட மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கும். சில மக்களுக்கு பப்பாளி ஒரு ஆரஞ்சு அளவுல தாங்க இருக்கும். ரெண்டாவது